वेलकम ऑल इन वीडियो नम्बर यूनिट टेनकूड़ा टेक्स्टबुक एवल्यूशन वह पाकल फर्स्ट रोमन लेटर चूस द करेक्ट आंसर फर्स्ट क्वेश्चन सो फर्स्ट क्वेश्चन और रिएक्शन वो रेप्रसेंट पड़ी काटर H2 हाइड्रोजन इत वो गैशियस फेस Cl2 क्लोरीन इं गैशियस फेस रेडू रियाक्टा नमुक प्राक्ट अभी 2HCl फॉर्म आच इज आलसो इन गैशियस फेस आरोमकूल रियाक्टेंट अंड फॉर्म आमुक प्राक्ट ओकेवा प्राक्ट हईड्रोक्लोरिक आसिड फॉर्म आशन पाती रियाक्टेंट आना हईड्रजन क्लोरीन वो कंपेन आगे नमुक हईड्रोक्लोरिक आसिड अब फॉर्म आाडक्टा सो एंशन रियाक्टनकूड रेलमेंट कंपेन आगे नमुक प्राक्ट वो फॉर्म आो अशन नाम कामेन रियाक्शन सो इतक आपशन नाम पातम अब डीकंपोजिशन B combination, C single displacement, D double displacement इन्टरक्क. So, एदु वन्द करेक्टान आंसर, B combination reaction. So, first one कु, option B. Second question, photolysis is a decomposition reaction caused by DAS. और decomposition reaction ना एन्ना? इपो decomposition reaction ले, reactant अप्डिंगरदु और compound आ इरुकों. AB अप्डिंगर और compound, इदु, ब्रेक आगे स्प्लिट आगे नमक प्राक्ट ए प्लस बी अब फॉर्म आगे प्राक्टा इत व अड़े कामेन रियाक्शन आपोसिटा कामेन रियाक्शन रे रियाक्ट कंपेन आगे नमुक प्राक्ट फॉर्म अब डीकंपोजिशन रियाक्शन रियाक्टेंट अभी ब्रेक आगे नमुक प्राक्ट स्प्लिटप इतकअपे आपोसिटा नम्बर डीकंपोजिशन रियाक्शन सुलो इत डीकंपोजिशन रियाक्शन वो लाइट मूल्यम अभी रियाक्टनकूर कामपउंड वो ब्रेक पड़ी नमुक वो प्राक्ट स्प्लिटप अब अंत रियाक्शन नाम फोटोलाइसिस डीकंपोजिशन रियाक्शन दट मीन फोटोन लाइटन अर्थों लाइसिसन ब्रेक पड़े अंत रे कामपउंड वो ब्रेक पड़ी स्प्लिट पड़ी नमुक प्राक्ट फॉर्म आगुदा सो इतनी आपशन चूस पड़ी आपशन ए हीट option b electricity option c light option d mechanical energy the correct answer is option c light so second question ku option c next third question reaction between carbon oxygen is represented by carbon c which is in solid phase plus oxygen o2 which is in gaseous phase it gives carbon dioxide co2 which is in gaseous phase plus heat ipdi namakku vandu form a irukku इप्पो इन द टाइप पातिंग अब डिना द अबो रिएक्शन वन्दि एन्ना मारियान रिएक्शन ने केटर कांगा फर्स्ट वन कॉम्बिनेशन रिएक्शन हा कॉम्बिनेशन रिएक्शन ना इन्नन पातरनो रिएक्टेंट लगे कुडिया एलिमेंट अभी कंपेन आगे नमुक प्राक्ट वो फॉर्म आगो इं सी प्लस ओ टू रे कंपेन आगे नमुक प्राक्ट सी ओ टू फॉर्म आो इट इस कॉम्बिनेशन रिएक्शन सेकंड वन इत वो कंबशन रियाक्शन कंबशन रियाक्शन इन कंबशन रियाक्शन रियाक्टेंट साइड ऑक्सीजन अभी आड आगो अंड प्राडक्ट साइड हीट अभी एवॉल्व आगो सो इंतर इट इस कंबशन रियाक्शन थर्ड वन इत वो डीकंपोजिशन रियाक्शन डीकंपोजिशन रियाक्शन अंत रियाक्टेंट कॉम्पाउंड अंत कॉम्पाउंड वो स्प्लिटप नमुक प्राक्ट तनिया फॉर्म आगे आना इं अटा कड़िया कॉम्बिनेशन रियाक्शन डीकंपोजिशन कड़िया डीकंपोजिशन फोर्थ वन इत वो इर्रिवर्सिबल रियाक्शन इर्रिवर्सिबल रियाक्शन अर्थों प्राक्ट फॉर्म आरब रियाक्टा फॉर्म आग मुड़ा इो कार्बन डाइऑक्साइड गैस फॉर्म आई एस्केप तुरंत अ कंपिड़ी सी ओ टू वो तन तनिया स्प्लिट पड़ी नम रियाक्टेंट सी प्लस ओ टू को तन तनिया सो इट इस नॉट पॉसिबल अंड आरमार्क पाता इत वो इर्रिवर्सिबल रियाक्शन द रियाक्शन फॉरवर्ड डायरेक्शन मटा नॉट इन द बैकवर्ड डायरेक्शन सो इत वो इर्रिवर्सिबल रियाक्शन अब इतना ऑप्शन चूस पड़ी फर्स्ट वन सेकंड वन फोर्थ वन अभी ऑप्शन डी सो थर्ड क्वेश्चन ऑप्शन डी इज द करेक्ट आंसर अट फोर्थ क्वेश्चन और केमिकल इक्वेशन वो कुत्तर Na2SO4 Na2SO4 सल्फेट विच इज इन एक्वस फेस प्लस BaCl2 अर्थों बेरियम क्लोराइड विच इज इन एक्वस फेस रेंडु रियाक्ट आगे नमक क्या प्राडक्टा BaSO4 बेरियम सल्फेट वो कॉलिड फेस
அண்ட் கீழே இந்த சிம்பிள் போட்டிருக்காங்களே இதுக்கு என்ன அர்த்தம்? ஃபார்ம் ஆகிருக்கக்கூடிய இந்த ப்ராடக்டான பேரியம் சல்ஃபேட்டுங்கிறது ப்ரிசிபிடேட்டாக வந்து ஃபார்ம் ஆயிருக்குன்னு அர்த்தம். ப்ளஸ் 2NaCl, NaCl-னா சோடியம் குளோரைடு, இதுவும் அக்வஸ் ஃபேஸில் வந்து இருக்குது. ஸோ இப்படி இந்த ரியாக்ஷன் வந்து இருக்குது இல்லையா? ஸோ திஸ் ரெப்ரசன்ஸ், இது என்ன டைப் ஆஃப் ரியாக்ஷனாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நியூட்ரலைசேஷன், ஆப்ஷன் பி கம்பஷன், ஆப்ஷன் சி ப்ரிசிபிடேஷன், ஆப்ஷன் டி சிங்கிள் டிஸ்பிளேஸ்மெண்ட்டு. த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஒரு என்னதுன்னா, இப்போ ஒரு ரியாக்ஷனில் நமக்கு ப்ராடக்ட் அப்படிங்கிறது ப்ரிசிபிடேட்டாக ஃபார்ம் ஆனாலே அந்த ரியாக்ஷன் நம்ம ப்ரிசிபிடேஷன் ரியாக்ஷன் சொல்லுவோம். அப்போ இங்கே நீங்கள் என்ன சூஸ் பண்ணுவீங்க? ஆப்ஷன் சி ப்ரிசிபிடேஷன்னு சூஸ் பண்ணுவாங்க. ஸோ த ஃபோர்த் க்வெஸ்சனுக்கு ஆப்ஷன் சி இஸ் த கரெக்ட் ஆன்சர். அடுத்து ஃபிஃப்த் க்வெஸ்சன், விச் ஆஃப் த ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆர் கரெக்ட் அபவுட் அ கெமிக்கல் ஈக்விலிபிரியம். நம்ம ஆல்ரெடி கெமிக்கல் ஈக்விலிபிரியத்தோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஸோ அதை ரீகால் பண்ணி பாருங்கள். கெமிக்கல் ஈக்விலிபிரியம் அப்படிங்கிறது நேச்சுரல் டைனாமிக்காக இருக்குமா? எஸ், அது டைனாமிக்காக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் கரெக்ட். அட் த செகண்ட் ஒன், த ரேட் ஆஃப் ஃபார்வர்ட் அண்ட் பேக்வர்ட் ரியாக்ஷன் ஆர் ஈக்குவல் அட் ஈக்விலிபிரியம். அதாவது ஒரு ஈக்விலிபிரியம் அப்படின்னாலே வந்து ஃபார்வர்ட் ரியாக்ஷன் அண்ட் பேக்வர்ட் ரியாக்ஷன் ரெண்டுத்தோடைய ஸ்பீட் ரேட் அப்படிங்கிறது ஈக்குவலாக இருக்கும். ஸோ செகண்ட் ஒன்றும் கரெக்ட். அடுத்து தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, இர்ரிவர்சிபிள் ரியாக்ஷன் டூ நாட் அட்டைன் அ கெமிக்கல் ஈக்விலிபிரியம். எஸ், ஒன்லி த ரிவர்சிபிள் ரியாக்ஷன் மட்டும்தான் கெமிக்கல் ஈக்விலிபிரியத்தை அட்டைன் பண்ண முடியும், இர்ரிவர்சிபிள் ரியாக்ஷன் வந்து அட்டைன் பண்ணாது. ஸோ த கிவன் ஸ்டேட்மெண்ட் இஸ் கரெக்ட். ஃபோர்த் க்வெஸ்டின், ஃபோர்த் ஒன், த கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ரியாக்டன்ட் அண்ட் ப்ராடக்ட்ஸ் மே பி டிஃப்ரெண்ட். அதாவது கான்சன்ட்ரேஷன் இனிஷியலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது ஈக்விலிபிரியம் அட்டைன் ஆகும் போது சேம் ஆகிடும். இங்கே வந்து மேபி டிஃப்ரெண்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க, ஸோ தப்பு அப்படிலாம் கிடையாது. ஸோ ஃபோர்த் ஒன் இஸ் ராங். அப்போது இந்த ஃபிஃப்த் க்வெஸ்சனுக்கு என்ன ஆப்ஷன் சூஸ் பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் ஒன், செகண்ட் ஒன், தேர்ட் ஒன் கரெக்ட் அப்படின்னா ஆப்ஷன் ஏ இஸ் த கரெக்ட் ஒன் ஃபார் ஃபிஃப்த் க்வெஸ்சன். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் க்வெஸ்சன், எ சிங்கிள் டிஸ்பிளேஸ்மெண்ட் ரியாக்ஷன் இஸ் ரெப்ரசன்டட் பை எக்ஸ். இந்த எலமெண்ட் தான் என்னென்னு ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம், அதனால தான் எக்ஸ்னு வச்சுருக்கோம். விச் இஸ் இன் சாலிட் ஃபேஸ் ப்ளஸ் 2HCl, விச் இஸ் இன் த அக்வஸ் ஃபேஸ். அதாவது அந்த எக்ஸ் அப்படிங்கிறது இந்த ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட்டோட ரியாக்ட் ஆகி நமக்கு என்னவா ஃபார்ம் ஆகுதுன்னா XCl2, விச் இஸ் இன் அக்வஸ் ஃபேஸ் ப்ளஸ் H2, விச் இஸ் இன் கேஷியஸ் ஃபேஸ். விச் ஆஃப் த ஃபாலோவிங் குட் பி எக்ஸ், இந்த எக்ஸ் அப்படிங்கிறது என்னவா இருக்கலாம்? ஏன்னா இந்த எலமெண்ட்டு தான் போய் இந்த ஹைட்ரஜனை ரீப்ளேஸ் பண்ணி விட்டுருச்சு, பண்ணி இது போய் அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு ஹைட்ரஜனை வந்து தலையாக விட்டுச்சு. அப்போது ஒரு சிங்கிள் டிஸ்பிளேஸ்மெண்ட் ரியாக்ஷன் அப்படின்னாலே ஹைட்ரஜனை போய் ரீப்ளேஸ் பண்ணக்கூடியது அப்படிங்கிறது இந்த ஹைட்ரஜன் எலமெண்ட்டை விட அந்த எலமெண்ட் வந்து மோர் ரியாக்டிவாக இருக்கணும் அண்ட் பீரியாடிக் டேபிளில் அப்பர் பொசிஷனில் வந்து இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான எலமெண்ட் தான் வந்து போய் ரீப்ளேஸ் பண்ண முடியும். நீங்கள் கொடுத்த ஆப்ஷன் ஜிங்க், ஜி, காப்பர் சி, மெக்னீஷியம் எம்ஜி, இந்த நாலு எலமெண்ட்டில் எந்த எலமெண்ட் ஹைட்ரஜனை ரீப்ளேஸ் பண்ண முடியும் அப்படின்னா, இதுக்கு நம்ம ஒரு டேபிள் பார்த்துருக்கோம் சில எலமெண்ட்டோடைய ஆக்டிவிட்டி சீரீஸ் அப்படின்ட்டு. இப்போது இங்கே ஹைட்ரஜனுக்கு மேலே அப்பர் பொசிஷனில் இருக்கிறது ஜிங்க் அண்ட் மெக்னீஷியம் தான், அண்ட் ஹைட்ரஜன் கீழே வர்றது தான் சில்வர் அண்ட் காப்பர். அப்போ இந்த ரெண்டுமே போய் ஹைட்ரஜனை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. த ஒன்லி ஆப்ஷன் இஸ் மெக்னீஷியம் அண்ட் ஜிங்க் மட்டும்தான். இதுதான் வந்து மோர் ரியாக்டிவாகவும் இருக்குது ஹைட்ரஜனை விட. ஸோ த ஆப்ஷன் இஸ் 1 and 4 மட்டும்தானே வர முடியும், அதனால ஆப்ஷன் டி. திஸ் இஸ் த ஆப்ஷன் ஃபார் சிக்ஸ்த் க்வெஸ்சன். அடுத்த செவன்த் க்வெஸ்சன், விச் ஆஃப் த ஃபாலோவிங் இஸ் நாட் அ எலமெண்ட் ப்ளஸ் எலமெண்ட் கிவ் அ காம்பவுண்ட் டைப் ரியாக்ஷன். அதாவது ரெண்டு எலமெண்ட்டும் சேர்ந்து ஒரு காம்பவுண்ட் வந்து ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, கீழே கொடுக்கக்கூடிய நாலு ரியாக்ஷனில் அதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போது நீங்கள் நாலு ஆப்ஷனில் பார்த்தும் போது தேர்ட் ஆப்ஷனான ஆப்ஷன் சி பார்த்தீங்க அப்படின்னா, சிஓ அப்படிங்கிறது ஒரு காம்பவுண்ட், அந்த காம்பவுண்ட் ஆக்சிஜன் அப்படிங்கிற ஒரு எலமெண்ட்டோட ரியாக்ட் ஆகி நமக்கு காம்பவுண்டான சிஓட்டுங்கிறது ஃபார்ம் ஆயிருக்கு. நமக்கு எலமெண்ட்டு எலமெண்ட்டு தான் சேரணும், காம்பவுண்ட் எலமெண்ட்டும் கிடையாது. அப்போது த ஆப்ஷன் சி இஸ் த நாட் அ டைப் ஃபார் த எலமெண்ட் ப்ளஸ் எலமெண்ட் கிவ் அ காம்பவுண்ட் டைப் ரியாக்ஷன். ஸோ செவன்த் க்வெஸ்சனுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. அட் எய்த் க்வெஸ்சன், விச் ஆஃப் த ஃபாலோவிங் ரெப்ரசன்ஸ் அ ப்ரிசிபிடேஷன் ரியாக்ஷன். நம்ம ஆல்ரெடி இங்கே ஒரு ஃபோர்த் க்வெஸ்சன் பார்த்துருக்கோம் ப்ரிசிபிடேஷன் ரியாக்ஷனுக்கு. இப்போது இந்த எய்த் க்வெஸ்சனில் பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷன்லையுமே வந்து ஏபிசிடி அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அதை வச்சு நம்ம எது ப்ரிசிபிடேஷன் ரியாக்ஷன்னு சொல்லிட முடியாது. பட் ஆனால் அது கீழே இருக்கக்கூடிய ஃபேஸ் பாருங்கள், அதை வச்சு தான் இப்போ சொல்ல போகிறோம்.
இப்போது இங்கே ஃபோர்த்து கொஸ்டினில் ப்ரிசிபிடேஷன் ரியாக்ஷன்னு பார்த்தீங்கன்னா, ரியாக்டன் ரெண்டுமே வந்து அக்வஸ் ஃபேஸில் இருக்கணும். ஃபார்மில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் அப்படிங்கிறது ஒன்று சாலிட் ஃபேஸ் அண்ட் அக்வஸ் ஃபேஸில் இருக்குது. அதே மாதிரி தான் இங்கே எய்த் கொஸ்டின்லேயும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சியில் மட்டும்தான் ரெண்டு ரியாக்டன்ட்டுமே அக்வஸ் ஃபேஸில் இருக்குது. ஃபார்மில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் அப்படிங்கிறது ஒன்று சாலிட் ஃபேஸ் அண்ட் அக்வஸ் ஃபேஸில் இருக்குது. ஸோ எய்த் கொஸ்டினுக்கு கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறது ஆப்ஷன் சி. அடுத்து நைன்த் கொஸ்டின் வந்து ஒரு ப்ராப்ளம் மாதிரி தான், அதை நான் சால்வ் பண்ணி காட்டுறேன். அடுத்த டென்த் கொஸ்டின் பார்க்கலாம். இப்போது பவுடர்டு CaCO3 ரியாக்ட் மோர் ராப்பிட்லி தென் ஃபால்கி CaCO3 பிகாஸ் ஆஃப் டேஸ். இப்போது ஒரு காம்பவுண்ட் அப்படிங்கிறது சாலிடாக இந்த மாதிரி இருக்கிறத விட பவுடர்டாக இந்த மாதிரியான சாலிட் ஸ்டேட்டில் இருந்தால் மட்டும்தான் இது மோர் ரியாக்டிவாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, பவுடர்டாக இருக்கும் போது இதுக்கு சர்ஃபேஸ் ஏரியா அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. அப்போ இதுக்கு என்ன ஆப்ஷன் சூஸ் பண்ணுவீங்க? ஆப்ஷன் ஏ, லார்ஜ் சர்ஃபேஸ் ஏரியா. ஸோ திஸ் இஸ் த ஆன்சர் ஃபார் ஆப்ஷன் டென்த் கொஸ்டின். இப்போ நம்ம நைன்த் கொஸ்டின் பார்க்கலாம். நைன்த் கொஸ்டின், த பிஹெச் ஆஃப் அ சொல்யூஷன் இஸ் 3. இட்ஸ் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஓஹெச் மைனஸ் அயான் இஸ் டேஸ்ன்னு கேட்டிருக்காங்க. இப்போது இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நைன்த் கொஸ்டினில் பிஹெச் அப்படிங்கிறது 3 கொடுத்துட்டாங்க. நம்ம கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஓஹெச் மைனஸ் அயான் என்ன அப்படின்னு தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ இதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்னா, நம்ம POH ஃபார்முலாவை அப்ளை பண்ணி தான் இதை நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். நமக்கு POH ஃபார்முலா அப்ளை பண்ணும் போது POH-ஏ தெரியாது, அப்புறம் எப்படி இதை கண்டுபிடிக்கிறது? இதுக்கு ஒரு வழி இருக்குது. பிஹெச்சையும் POH-ஐயும் ரிலேட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபார்முலா வந்து இருக்குது. பிஹெச் ப்ளஸ் POH இஸ் ஈக்குவல் டு 14. ஸோ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம பிஹெச் அப்ளை பண்ணிவிட்டு POH என்னென்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஸோ POH என்னென்னு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்து OH மைனஸ் அயான் கான்சன்ட்ரேஷன் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ எப்படின்னு பாருங்கள். இப்போது நமக்கு POH தான் என்னென்னு தெரியணும் இல்லையா? ஸோ 14, இந்த பிஹெச் இந்த சைடு கொண்டு வந்துடுங்க. பிஹெச்சோடைய வேல்யூ -3. ஸோ 14 -3 11. இதுதான் POH-ஓடைய வேல்யூ. இப்போ POH என்னென்னு தெரிஞ்சிச்சு. இப்போது நம்ம OH மைனஸ் அயனோட கான்சன்ட்ரேஷனை வந்து எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்னா, இந்த POH ஃபார்முலா அப்ளை பண்ணி. ஸோ POH இஸ் ஈக்குவல் டு மைனஸ் லாக் பேஸ் 10 ஆஃப் OH மைனஸ் அயான் கான்சன்ட்ரேஷன். இப்போது இதில் POH-ஓட வேல்யூவான 11 சப்ஸ்டியூட் பண்ணி மைனஸ் லாக் பேஸ் 10 ஆஃப் OH மைனஸ் அயான் கான்சன்ட்ரேஷன் வச்சுக்கிறோம். இந்த மைனஸை நம்ம எந்த சைடு கொண்டு வந்துடுறோம் அப்படிங்கிறப்போ, லாக் 10 ஆஃப் OH மைனஸ் அயான் கான்சன்ட்ரேஷன் இஸ் ஈக்குவல் டு -11. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஓஹெச் மைனஸ் அயானை வந்து ஏன்னு எடுத்துக்கோங்க. லாக் பேஸ் 10 இருக்கு இல்லையா, அந்த பேஸ் 10-ஐ பின்னு எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த பக்கம் இருக்கக்கூடிய வேல்யூவான -11-ஐ சீன்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு ஃபார்முலா இருக்குது, பி பவர் சி இஸ் ஈக்குவல் டு ஏ அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். பி என்னது? 10. சி வந்து -11. அப்போ 10 - 11 இஸ் ஈக்குவல் டு ஏ. ஏ வந்து என்னது? கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஓஹெச் மைனஸ் அயான். இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்கள். ஸோ கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஓஹெச் மைனஸ் அயான் இதோட வேல்யூ அப்படிங்கிறது 10 - 11. திஸ் இஸ் த ஆன்சர். அப்போ இதுக்கு எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணுவீங்க? ஆப்ஷன் சி, 1 × 10 - 11 m. நம்ம இங்கே வந்து 1 போட்டாலும் ஒன்று தான், போடாட்டி ஒன்று தான். அதனால் இங்கே 10 - 11 தான் வந்திருக்கு. ஆப்ஷனில் 1 வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ 1 அப்படிங்கிறது போட்டாலும் ஒன்று தான், போட்டாட்டியும் ஒன்று தான். அதோடைய வேல்யூ அப்படிங்கிறது இது தான், 10 - 11 தானே. அதனால்